மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டாப் 5 ஃபுட் ரிவ்யூ சேனல் தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஊரில் நமக்கு எந்த ஃபுட் எங்கே கிடைக்கும், சூப்பராக குவாலிட்டியாக கம்மியான விலைக்கு எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். சப்போஸ் நம்ம இப்போ வெளியூர்லாம் போயிட்டோம் அப்படின்னா அங்கே எங்கே ஃபுட் வந்துட்டு நமக்கு குவாலிட்டியாக கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது இல்லையா? நம்ம பாட்டுக்கு ஏதாவது ஒரு ஹோட்டலில் போயிட்டு சாப்பிடுவோம், நல்லாவே இருக்காது, ஏன்டா இந்த ஹோட்டலுக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? அதுக்காக தான் நான் இந்த சேனல் இந்த வீடியோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஸோ வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் எந்தெந்த சேனல் டாப் 5ல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ 5th பிளேஸ்ல எந்த சேனல் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா டேஸ்டி வித் கிருத்திகா. வெல்கம் டு டேஸ்டி வித் மீ கிருத்திகா. நான் இன்னைக்கு இருக்கிறது சங்கரன் கோயில் சுல்தான் பிரியாணி. இந்த ஊர் பிரியாணி டேஸ்ட்னாலே அது ஒரு தனி டேஸ்ட் இல்ல, அவ்வளோ மனம் வாசனை, மட்டன் வந்து சூப்பரா இருக்கு. இந்த சேனல் தான் இருக்கு. ஃபுட் ரிவ்யூ அப்படின்னாலே நான் நிறைய ஊருக்கு போக வேண்டியதாக இருக்கும், நிறைய கடையில் ஏறி இறங்க வேண்டியதாக இருக்கும், நான் எங்கே வேணால் சாப்பிட வேண்டியதாக இருக்கும். அப்போ தான் வந்துட்டு நமக்கு கரெக்டான ரிசல்ட் வந்துட்டு அவங்க ரிவ்யூ வந்துட்டு கொடுக்க முடியும் இல்லையா? ஸோ ஒரு பொண்ணாக இருந்துட்டு இந்த அளவுக்கு வந்துட்டு ஃபுட் ரிவ்யூ கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வந்துட்டு கொடுத்துட்ருக்காங்க. இவங்களுக்கு இது வரைக்கும் எவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.14 lakh சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் இவங்க 454 வீடியோஸ்க்கு மேலே வந்துட்டு அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு குக்கிங் சேனலில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க 31 December 2017. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு நல்ல ஐடியா வந்திருக்கு ஃபுட் ரிவ்யூ ஏன் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் இவங்க 24th May 2019 வந்துட்டு ஃபுட் ரிவ்யூ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ வந்துட்டு அவங்களுக்கு சூப்பராகவே சேனல் வந்துட்டு மூவ் ஆகிட்டு இருக்கு. ஃபுட் ரிவ்யூ பண்ணுறதுங்கிறது வந்துட்டு சாதாரணமான விஷயம் கிடையாது. எல்லா கடைக்கு போய் அவங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கணும், நமக்கு வந்துட்டு கரெக்டான ரிவ்யூ கொடுக்கணும். அப்போ தான் வந்துட்டு மக்கள் வந்துட்டு விரும்பி பார்ப்பாங்க. ஸோ நல்லபடியாக அவங்க ரிவ்யூ கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணாக வந்துட்டு இவங்க இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்றது ரொம்பவே பாராட்டக்கூடிய விஷயம் தான் சொல்வேன். ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட் 4th பிளேஸில் எந்த சேனல் இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ 4th சேனலில் எந்த சேனல் இருக்குன்னு பார்த்து 4th பிளேஸில் எந்த சேனல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்டி பிரபு அமைச்சிருக்காரு. நல்லா சுட சுட இருக்குது அண்டு 2 பீஸ் வச்சுருக்காங்க. ஸோ 2மே ஒரு நல்ல பீஸ் தான். குவான்டிட்டி பார்த்திங்கன்னா இந்த அளவு குவான்டிட்டி இருக்குது. ஒரு ஆள் சாப்பிட்டா கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு குவான்டிட்டி. கூட ரைத்தா கொடுத்துருக்காங்க அண்ட் இங்கே வந்து கத்திரிக்காய் கொடுத்துருக்காங்க. ஸோ பிரியாணி ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இவங்களுக்கு இது வரைக்கும் 3.24 lakh சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. இவங்க சேனலில் ஃபுல்லாமே எல்லா வீடியோஸுமே வந்துட்டு ஃபுட் ரிவ்யூ தான் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே பார்க்கும்போதே நமக்கு ரொம்ப டெம்டிங்காக இருக்கும் சாப்பிட்றதெல்லாம் பார்க்குறதுக்கு. ஸோ நம்மளும் இந்த ஊருக்குலாம் போய் கண்டிப்பாக இந்த ஹோட்டலெலாம் ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நமக்கு தோணும். ஸோ இவங்க எப்போ சேனல் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9th June 2019 தான் வந்துட்டு சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் இவங்க 363 வீடியோஸ்க்கு மேலே அப்லோட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம 3rd பிளேஸில் எந்த சேனல் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ 3rd பிளேஸ்ல எந்த சேனல் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சோத்து முட்டை. ஸோ நல்லா ஒரு மைல்டா சூப்பரா இருக்குங்க. மட்டன் அந்த போனோட அந்த ஃபிளேவர் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த குழம்புல வந்து அப்படியே இறங்கி இருக்குது. வாவ். ஸோ அடுத்தது பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம சிக்கன் குழம்பு ட்ரை பண்ணலாம். பார்க்கறதுக்கே செம்மையா இருக்கு அந்த கிரேவி. ஆஹா. அண்ட் அப்படியே சிக்கன் பீஸ் ஒன்று. ஆஹா. ஸோ இவங்களுக்கு இது வரைக்கும் 6.3 lakh சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. இவங்க ஃபர்ஸ்ட்டு ஃபுட் சேலஞ்ச் வீடியோஸ் தான் வந்துட்டு அப்லோட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது இப்போ நிறைய பரோட்டா நிறைய பிரியாணிலாம் வந்துட்டு அந்த டைமிங் கணக்கில் வந்து சாப்பிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சேனல் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் காலப்போக்கில் வந்துட்டு ஃபுட் ரிவ்யூ சேனலாக வந்துட்டு மாற்றிட்டாங்க. இவங்க எப்போ சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15th March 2018 தான் வந்துட்டு சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க இது வரைக்கும் 359 வீடியோஸ்க்கு மேலே அப்லோட் பண்ணியிருக்காங்க. எல்லா வீடியோஸுமே ரொம்ப சூப்பராக இருக்கும், பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. இப்போ நம்ம சேனலில் 2nd பிளேஸில் எந்த சேனல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ 2nd பிளேஸ்ல எந்த சேனல் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா டான் ஜேஆர் பிளாக்ஸ் தான் இருக்கு. ஸோ ரொட்டியில தான் நம்ம ஃபர்ஸ்ட் பைட் ஆரம்பிக்க போறோம். ரொட்டி பீஸோட டேஸ்ட் பண்ணிடலாம்.
பீஃப் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக இந்த மசாலா தான் ப்ரிப்பரேஷன் தான் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இருக்கிற ஐட்டம்ஸ்லாம் நல்ல. ஸோ இவங்களுக்கு இது வரைக்கும் 12.5 lakh சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. இவங்க எப்போ சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படி பார்த்தீங்கன்னா 10th September 2016 வந்துட்டு சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆரம்பத்தில் வந்துட்டு இவங்க கொஞ்சம் இந்த அதாவது ஓப்பனிங் வீடியோலாம் இருக்கும் இல்லையா, அது என்ன சொல்லுவாங்க, ஒரு பார்சலாக வந்தால் ஓப்பன் பண்ணி அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரிவ்யூ பண்ணுவாங்க இல்லையா, ஒரு ஹெட்ஃபோனாக இருக்கட்டும் ஒரு ஃபோனாக இருக்கட்டும், அந்த மாதிரி சேனல் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் காலப்போக்கில் அப்படியே ஃபுட் ரிவ்யூ சேனலாக மாற்றிட்டாங்க. மாற்றினது பார்த்தீங்க அப்படின்னா 17th January 2018 வந்துட்டு ஃபுட் ரிவ்யூ சேனலாக மாற்றிருக்காங்க. இவங்களுக்கு இது வரைக்கும் 864 வீடியோஸ்க்கு மேலே அப்லோட் பண்ணியிருக்காங்க. இவங்க சேனல்லையும் நிறைய ஹோட்டல்ஸ் பற்றி வந்துட்டு ஃபுட் ரிவ்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நம்ம சேனலில் ஃபஸ்ட் ப்ளேஸில் எந்த சேனல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பிளேஸில் எந்த சேனல் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக எல்லாருமே கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாம், இர்ஃபான்ஸ் வியூ தான். Let's try this. வாவ், நல்லா இஞ்சி பூண்டோட அந்த ஃப்ளேவர் நிறையா தெரியுது எனக்கு இதில். அதோட அந்த சிக்கன் இதெல்லாம் சேர்த்து ஒரு சூப்பரான ஒரு மக்ரோனி. மேலே மைனஸாக போட்டுருக்காங்க. ஐயோ சோபா. இவங்களோட சேனலில் எல்லா ஊருக்குமே போயிட்டு ஃபுட் ரிவ்யூ வந்துட்டு பண்ணிட்டாங்க. இன்க்ளூடிங் மலேசியா கூட போயிட்டு இன்டர்நேஷ்னல் ட்ரிப்ஸ் கூட போய் அங்கே ஃபுட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் எல்லா வீடியோஸுமே. அவங்க சாப்பிட்றத பார்த்தாலே நமக்கு வந்துட்டு ரொம்ப டெம்டிங்காக இருக்கும், சாப்பிடணும் நம்மளும் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க இது வரைக்கும் எவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 2 million சப்ஸ்கிரைபர்ஸை க்ராஸ் பண்ணிட்டாங்க. 21.9 lakh சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுருக்காங்க. இவங்க இது வரைக்கும் 2100 வீடியோஸ் 1200 வீடியோஸ் மேலே அப்லோட் பண்ணியிருக்காங்க. இவங்க எப்போ சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21st November 2016 வந்துட்டு சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆரம்பித்த புதுசில் வந்துட்டு ஒரு படத்தை பற்றி ரிவ்யூ சொல்கிற சேனலாக தான் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க அப்படியே காலப்போக்கில் வந்துட்டு ஃபுட் ரிவ்யூ சேனலாக மாற்றிட்டாங்க. இவங்களோட ஃபுட் ரிவ்யூவாக மாற்றினது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 6th July 2017 வந்துட்டு ஃபுட் ரிவ்யூ சேனலாக மாற்றிட்டாங்க. இவங்க சேனலில் டெய்லி ஒரு வீடியோஸ் கண்டிப்பாக அப்லோட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இவங்களுக்கு தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். எத்தனை பேர் இவங்களுக்கு ஃபேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அவ்வளோதான், நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஷேர் கமெண்ட் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி சூப்பரான வீடியோஸோடு வந்துட்டு நான் உங்களை பார்க்குறேன். until then bye bye.